நான் தான் உங்கள் ஜிகே பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு என்னோடய ஃப்ரெண்டை ஒருத்தருக்காக இன்குபேட்டரை செஞ்சு தர சொன்னார். இதில் ஒன்றும் பாதி வேலை பாக்கி இருக்குது. நான் எப்படி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது உங்களோட காட்டலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், இதில் நான் தெர்மாஸ்டேட்டும் டைமரும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இதில் ஹெச்னு காட்டுது. நான் இந்த தெர்மாஸ்டேட்டில் சென்சார் கரெக்டாக இன்செர்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அது சரி பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி தேக்கிலான ஒரு பலகை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தெர்மாஸ்டேட்டையும் டைமரையும். டைமர் பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 10 செகண்ட் ஓடுற மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோலேயே காட்டியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ 2ன்னு காட்டுது அப்படின்னா டைமில் 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இது எப்போ 120 நிமிஷம் முடியுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த மோட்டாருக்கு ஆன் ஆகிரும். இப்போ நான் இன்னும் பாருங்கள், இதுதான் நான் யூஸ் பண்ணிக்கிறது. இது பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு அடாப்டரு. இந்த 12 வோல்ட்டு அடாப்டர்லேருந்து தான் நான் தெர்மோஸ்டாட்டுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு அதே அந்த தெர்மோஸ்டாட்டிலிருந்து தான் பார்த்திங்கன்னா இந்த டைமருக்கும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ தான் ஒரு கொஞ்சம் வேலை தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து இது பார்த்திங்கன்னா டேரெக்டாக லைட்டுக்கு போகிறது. இது டைமருக்கு போகிற சுவிட்சு. இது பார்த்திங்கன்னா இந்த 12 வோல்ட்டு அந்த அடாப்டர் நாம் சொல்லியிருக்கிறோம். இது ஃபேனுக்காக, அதாவது எக்ஸாஸ்ட் ஃபேனுக்காக நான் இங்கே ப்ளக் பாயிண்ட்டு விட்டு வச்சுருக்கேன். வாங்க உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் பாட்டமில் பல்ப் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பல்ப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரே நம்ம எவ்வளோ வேணுமோ, நம்ம எவ்வளோ கிடையாது, மேக்ஸிமம் ஒரு 4 ட்ரே நாம் இந்த பாக்ஸை எடுத்தோம்னா ஃபிட் பண்ண முடியும். ஆல்ரெடி இப்போ நான் ஒரு 2 ட்ரே பண்ணி வச்சுருக்கோம். இதில் மட்டும் மோட்டரை மட்டும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய பாக்கி இருக்குது. இது அநேகமாக இன்னொரு 4 இல்லைனா 4 அன்றைக்கு இந்த வேலை முடிஞ்சிடும். சரிங்களா? முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பல்ப் அடியில் வச்சுட்டு இன்னும் இதுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனும் அது மட்டும் இல்லாமல் ஹீட்டை யூனிஃபார்மாக வச்சுக்கக்கூடிய ஃபேனும் நான் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. பாருங்கள், கனெக்ஷன் எப்படி கொடுத்துருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் இதுக்கு பல்பு கனெக்ஷன் பார்த்திங்கன்னா இதான் பல்புக்கு வர கனெக்ஷன். இதிலிருந்து இங்கே ரைட் சைடு இருக்கக்கூடிய பல்புக்கும் அதேமாதிரி இந்த பக்கம் இருந்து போகிறது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய பல்புலேயே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? நம்ம கொஞ்சம் இதில் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் அப்படிங்கிறக்காக இது பண்ணுது. இன்னும் இதுக்கு நம்ம ஃபேனும் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிறதுக்காக டேர்னரும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. இது பார்த்திங்கன்னா டைமர்லேருந்து நான் அந்த ஒயர் எடுத்து இந்த ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டும் இப்போ நான் டேப் போட்டு இது பண்ணியிருக்கேன், ஒட்டியிருக்கேன். இதில் தான் நாம் மோட்டாரை கனெக்ட் பண்ணக்கூடிய நம்ம 4 to 5 RPM நம்ம இருக்குது பார்த்திங்களா, அந்த ட்ரேக்கு வரக்கூடிய மோட்டாரை நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட் என்னென்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.